வந்து ஒரு ரூம் கார்டு தான் வந்திருக்கோம். அதாவது 4 2 3யா சரி ஓகே 3 மொத்தம் ஓகே. நான் டெசர்ட்டிக்கில் எடுத்துக்கிறேன். அவன் என்கிட்ட க்ளூவால் வேணும்னு சொல்கிறான். சரி அதனால் நம்ம அவனுக்கு ஒன்று தந்துடுவோம். அது இல்லாமல் நான் இதில் லைவ் வாய்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னடா ஃபாஸ்ட்டாக இருக்குது. சரி இதை எடுத்துக்கோ க்ளூவால். என்ன கார்லாம் இருக்குது. சரி கார் எடுக்கலன்னா சரி தான். கார் எடுக்காமல் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதே எடுக்க மாட்டிங்களா? எடுக்க மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. யாருமே அவ்வளோலாம் கேவலமாக இருக்க மாட்டாங்க. என்ன எம்ஃபைண்டர் வச்சு அடிக்கிறான், ரொம்ப திமிர் போல. அதை வச்சு அடிச்சிட்டா தான் ரொம்ப அவமானம். ஓகே கோகுல் ஒருத்தன் கிளியர் பண்ணிட்டான். பிஜம் குட். இவனடா நம்மளுக்கு எம்ஃபைண்டர் வச்சு வித்த காமிக்கிறான். போடு போடு போடு. சட்டையா அடப்பாவி, சும்மா விட மாட்டேன்டா. ஐயோ ஐயோ தாம்சனு. அடப்பாவி, தாம்சன் முடிச்சிட்ட? இல்லை, அவன் மட்டும்தான் இன்னும் உயிரோட இருக்கான். ஓகே பரவாயில்ல, உன்னை போட்டுடலாம். இருங்க அவன் ஃபிஸ்ட்டில் போட ட்ரை பண்ணுவோம் அட்லீஸ்ட்டு. கிட்டேற கைக்குள்ள சம்போ தேவ சம்போ தான். டாய் ஓடாதரா. நெட்வொர்க் எங்கே ஏறி போச்சுடா. யூஎம்பி அவன் எடுத்துக்கிட்டான். சே யூஎம்பி எடுத்திருப்பான். இருங்க இவனை ஜோன் பிளாக் பண்ணி சாடிச்சிருவோமா? அவன் வெளில வந்ததுக்கப்புறம் சொல்லி ஓடு. ஐயோ வந்துட்டான். இருங்க இவனை ஜோன் பிளாக் பண்ணிடுவோம். ஓ என்ன உள்ளே வந்துட்ட? சே எலிமினேட்டில் போட்டானே. மியூட்ல போட்டேன். அதுதான் தேடுறதுமா கிடைக்கலடா. இவன் மியூட்டில் போடாமல் மியூட்டில் போடுன்னு சொல்கிறேன். இவன் மியூட்டில் போட மாட்டேங்கிறாங்க. எனக்கு இங்கே எக்கோ அடிக்குது சம்தி அவனுக்கு. கிடைச்சதுடா ஆப்ஷன். நம்ம அதுவும் இல்லாமல் சுதேஷ் கூட டோர்னமெண்ட்டு போட போகிறோம். அதாவது அவங்க கூட நவம்பர் 16 போட போகிறோம். ஐயோ ஐயோ ரொம்ப மோசம் கைஸ்ண்ணா. இங்கே ரொம்ப ஏறி போச்சு. இவனுக்கு ஏறிடுச்சு. எனக்கு ப்ளூவாலே ஒரு செகண்ட் விழல. ஓகே நம்ம ஒரு MP40 எடுத்துப்போம். ஆஹா எனக்கு ரத்தமே வருது அந்த மாதிரி காதுலேருந்து. இதில் போட்டோன்னு ஓகே. இந்த ஹெட்ஃபோன் போட்டோன்னே கொஞ்சம் ரத்தத்தில் காதுலேருந்து டொமேட்டோ சாஸ் ஊச்சு லைட்டாக வலிச்சிச்சு. காது கொஞ்சம் பெயினிங்கில் இருக்கு. ஓகே காரா இரு வரேன் கிட்ட. சுற்றி போடுறாடே கேப் இருக்கு. ஓகே டே 1.5 பண்ண போய் சேர்த்துட்டேனேடா. எமுலேட்டர் பிளாக் பண்ணுறதை எடுத்துட்டேன்டா. பிசி பிளேயர் மட்டும். இவன் மட்டும் நம்மளை ரிவே பண்ண மாட்டானா? நான் மட்டும் இவனை ரிவே பண்ணமாங்க. ஓகே ஒரு ரிவே பண்ணணும்னு சொல்லவே இல்லையா? நீ தான் ரிவே பண்ணணும்னு சொன்னேன். நீ தாண்டா சொன்னேன். ஓகே ஐயோ அவங்க வேற 3 ரவுண்டு ஜெயிச்சிட்டாங்களே. இப்போ 0க்கு 7 அடிக்க போகிறாங்க. 0க்கு 7. அட பாவி நீ ஏன் இப்படி சொல்கிற? போடு போடு 2 பேர் நாக்கு. ஓகே கௌதம் கிட்ட கௌதம் இங்கே தான் இனிமே இருக்கான். போடுறான். ஐயோ நெட்வொர்க்கு சொதப்பாத.
ஓகே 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 இது மட்டும் ஸ்கைலர் விட்டுறக்கூடாதுடா. அவங்க தான் நிற்கிறான் பாரு. இன்னும் சாவே மாட்டேங்கிறான். என்ன கைஸ் நெட்வொர்க் இப்படி பண்ணுது? நெட்வொர்க்கு 200லாம் ஏறாதப்பா. எனக்கும் இங்கே ஏறுது. நம்ம மேலே போயிடலாம். ரூம்மேட்ஸ் அப்போ மட்டும்தான் கைஸ் இந்த மாதிரி ஆகுது. மற்ற நேரம்லாம் மாசாக இருக்குது நெட்டு. ஆமாம், ரூம் மேட்ச் அப்போ மட்டும்தான் இந்த மாதிரி ஆகும். சில டைம் பக் பண்ணி விட்டு ரூம் கார்டே வேஸ்ட்டாக போயிடுது. இது மட்டும்தான் வரணும். ஓகே இல்லை அடைச்சிடலாம். இங்கே போடு, ஜோன் சர்வே போட்டுடலாம். இல்லை அவங்ககிட்ட மெடிக்கிட்டே கிடையாது. அவங்ககிட்ட ஒரு ஏன்ட்ட 3 இருக்குது தம்பி. ஐயோ சே, என்னடா 4 போயிடுது. முடிஞ்சு ஒழுங்கா விளாட்றியா இல்லையா? நான் ஒழுங்காக தானே விளாட்றேன். பிங்கு கோஆப்ரேட் பண்ண நான் எதுவும் கடிக்காமல் இருப்பேன். நீ பிங்குன்னு சொன்னி. ஓகே வெறுத்துட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு பிங்கு தான். ஆனால் எல்லா டைமுமே நல்லா இருக்குன்னு சொல்கிறான். ஆனால் சமாளிக்கணும் மட்டும் பிங்கு போதுன்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன். ஆனால் இவன் என்னமோ சொல்கிறான். என்னடா போட மாட்டேங்கிற? நான் அழுத்துறேன் போடவே மாட்டேங்கிறான். போட்டு ஒருத்தான் ஓட்டு. டேய் உள்ளே இருந்து என்ன பண்ணுறீங்க தம்பி? இரு தம்பி, நான் அப்படியே காலை வச்சு அடிச்சிடுறேன். ஓகே இவனை போட்டான். இல்லையே நீலாம் கரெக்டாக தானே போகிற. என்னமோ பிங்கு ப்ராப்ளம்னு சொல்கிறேன். இல்லைடா இப்போ இல்லைன்னு சமாளிக்கிறாங்க. தோத்துட்டா மட்டும் என்னமோ சம்டைம்ஸ் ப்ளூவல் போட்டால் பட்டுன்னு விட மாட்டேங்குதா? என்னென்ன சொல்கிறான் அந்த மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஆனால் நம்பி தான் ஆகணும். எனிமி அங்கே தான். தழுக்கு போடு. அவ்வளோதான், ஒரு ரவுண்டு ஜெயிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்சு இது 2v2 தான். ஏன்னா ஒரு ஆஃப்லைன் போயிட்டான் முன்னாடி, அதுதான் ப்ராப்ளம். நான் அது இல்லாமல் லைவ் வாய்ஸில் இருக்கேன், அது சொல்லவே மறந்துட்டேன். சொல்லிட்டேனா? இல்லை சொல்லலன்னு தான் நினைக்கிறேன். இதே ஜோனில் இப்போ தூக்கி போட்டேன். போனாலும் போகட்டும். அப்படியே நம்ம ஏறி போயிடும். ஓடுறா கைக்குள்ள. அடடே யார் சாமி இவன்? ஓகே எங்கடா உள்ள ஓடுற? நீங்கள் யாராச்சும் என்டி ஃபேமிலி பார்க்குறீங்கன்னா அவன் டாப் அப் பண்ணானா இல்லைன்னு சொல்லுங்க கைஸ். ஐயோ ஏதாச்சும் அடைச்சிடணும்னு சொல்லி தான் அடைக்கிறேன். அப்படியே வெளில தான் இருக்கான். அங்கே தான். அவ்வளோதான் கைஸ், இந்த ரவுண்டு ஜெயிச்சிட்டோம். ஆஃப்லைன் போனதில் நம்ம ஆஃப்லைன் போனதில்ல, அவங்களுக்கு கொஞ்சம் வீக்னஸ் ஆயிடுச்சு. அதான் உண்மை. எனக்கு ஒரு எமர்ஜென்சி வாங்கிக்கிறீங்களா? ஓகே நான் உனக்கு ஒரு எமர்ஜென்சி வாங்கிடுறேன். உனக்கு போட்டேன். ப்ளூவாலா? இல்லை எமர்ஜென்சி. தேங்க்யூ. ப்ளூவால் வாங்கணும்னு சொன்னால் வாங்கு, நான் அப்படியே வாங்கி தரேன். ஏன்னா ஒரு ஏஎன்டபிள்யூ அந்த மாதிரி என்னை பட்ட நான் நிறைய காசு இருக்கு, அவன்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அவன் ஒரு ஏஎன்டபிள்யூ ஒரு க்ளூவால்லாம் வாங்குகிற அளவு அதுக்கு எதுவுமே வாங்கலை, அந்த லெவலில் இருக்குது. மொத்தம் அந்த சைடு வராங்க. ஆஹா இங்கே இல்லையா நீ? போடு. கில்லுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஊசிக்கல. எங்கடா இருக்க? ஐயோ போயிட்டு அடி வாங்க போகிறேன். நீங்கள் ஓரம் போய் கத்திட்டு இருக்கிறதுக்காக கிட்ட
ஓகே சுற்றி குளோல் போட்டேன். நீ அங்கே அவனை முடிச்சிட்டியா ஆஃப்லைனை? முடிச்சிட்டான் போல. ஐயோ என்னடா இது இப்படி டேமேஜ் பண்ணிட்டான் தம்பி சார். கொஞ்சம் ஓவராக பண்ணாதீங்க. முடிச்சிட்டாங்க கைஸ். ஓகே முடிச்சிட்டான். பார்த்துக்கலாம். தரவனை வச்சு செஞ்சிடலாம். ஏங்க உனக்கு ரிப்பேர் கிட்டு வேணுமா? இந்த ரிப்பேர் கிட்டு நான் வாங்கிக்கிறேன். எடுத்துக்கோ. காசா பணமா? நம்மளும் கொஞ்சம் வாங்கிக்கோ. ஒருத்தன் அப்படியே டைரக்ட் டெத்தே ஆயிட்டான். அதான் அந்த ஆஃப்லைன் யானை நாய்க்குட்டி போட்டு சம்மட்டி. முடிச்சிட்டாங்க கோகுல். ஓகே நம்ம கம்பேக் கொடுத்துட்டோம். அப்புறம் இந்த டைட்டில் நம்ம அப்போ 2v2 தான் போடணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 ரவுண்ட் மட்டும்தான் அந்த யானை முடியாது. ஆமாம் அந்த யானைக்கிட்டி ரவுண்டு. அப்போ நான் கிரினேட் வாங்கலை பார்த்துருக்கோங்க. நான் கிரினேட் வாங்கவில்லை. என்னை செக் பண்ணி கொள்ளுங்கள். அப்படிங்க ஒன்று தூக்கி போட்டு போயிடும். அது ஸ்மோக் பாம். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அது என்ட்ரிக்காக மாஸ்க் கம்பெனியோட பிஜம் போட அந்த மாதிரி யூடியூப் தான் கெத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவான். நம்மளுக்கு தான் கெத்து இல்லை. சரி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பார்த்துருக்காங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த கண்டென்ட்டு அனுப்பணுன்னா அனுப்பிடுங்க. அது ஷேரு போடு. யாருக்கிட்ட இருங்க நான் அழகாக அடிச்சிருவோம். அவ்வளோதான். சூப்பராக அடிச்சாச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கம்பேக் அந்த யானைக்குட்டி இல்லாத போது அப்படியே செம கம்பேக்கு. யானைக்குட்டி இருக்கு. அந்த யானைக்குட்டினா ஆக்சுவலாக ரொம்ப நல்ல டேமேஜ் நல்ல டேமேஜ் கொடுக்கும். டேமேஜ் தான் தரல. 0 டேமேஜ் எடுத்து போயிட்டான். அது பாப்பமா. ஆமாண்டா. ஆனால் 7 நாக் பண்ணியிருக்கு. 7 டவுன். அது அந்த தடவை அத்தனை தடவை டவுனாக இருக்கு. ஓ டவுனாக இருக்கா? நான் இது வரைக்கும் இந்த வாட்டி அந்த கிளாஸ் கோட்டில் நான் அது டவுன் பண்ணியிருக்குன்னு தான் நான் இது வரைக்கும் நினச்சிருக்கேன். இவ்வளோ சொன்ன கருத்தை தெரியும் அது 7 வாட்டி டவுனாக இருக்குன்னு. ஓ அப்படின்னா கில்லு மட்டும் தான் கணக்கு எடுக்கணும். டவுன்லாம் கணக்கு எடுக்காது. டவுன் கணக்கு இருக்குடா. அது ஏன்னா அது டவுன் பண்ணி ஓ டேமேஜ் டவுன். அடடே கரெக்டாக இப்போ தான் வருவானா? டேய் 2 பேரும் கில்லடு. ஒருத்தன் உயிரோட இருப்பான் பாரு. அடடே என்னடா நீ? நான் கூட இது அடித்தேன் கைஸ். அடிக்கவே மாட்டேங்கிறான். என்ன சரி பரவாயில்ல விடு. நான் இருக்கனா இல்லை நீ இருக்கனான்னு. சரி இது ஒன்று இது ஒன்று இது ஒன்று இது ஒன்று இது ஒன்று இது ஒன்று என்கிட்ட நம்மளால எல்லாத்தையும் வாங்க முடியும். என்கிட்ட இன்னும் 7500 மிச்சம் இருக்கு. ஐயோ கிரனேட் வாங்கலை. ஓகே நம்மளுக்கு எல்லாமே ரிட்டர்ன் பண்ண முடியும். இப்போ கூட நம்மளுக்கு 6700 இருக்கு. என்கிட்ட 7300 ரூபாய் இருக்கு. 7500 ரூபாய் இருக்கு. இவன்ட்ட ஒரு சிங்கிள் ஸ்னீப்பர் அவ்வளோதான். அந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம காசு ரொம்ப நேரமாக சேர்த்து வைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 ரவுண்ட் தான் வந்து நம்ம தோக்கவே இல்லை யாருமே. கம்பேக் கைஸ் கம்பேக்கு. அடப்பாவி ஏன்டா இவன் மண்டையில் போயிட்டு ஏறினேன். ஏய் எப்படி கைஸ் உங்களுக்கு ஏதாச்சும் நடந்து தெரிஞ்சிச்சா? இப்போ ஏதாச்சும் செஞ்சிச்சு? என்ன ஆச்சுன்னு தெரியல. டக்குன்னு அப்படியே எல்லாருமே செத்துருவோம். எப்படி? 2 பேரும் ஒரே நேரத்தில் அட்டாக் எடுத்துனால நம்ம ஒரு நேரத்தில் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஆச்சு எனக்கு? அவங்க வந்து அவங்களோட 5th ரவுண்டு. அப்போ ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சான்னு சொல்லுங்கள். அப்போ அப்படியே எல்லாருமே செத்துருவோம். என்னன்னு தெரில. கோகுல் அப்படியே சென்டராக ரஷ் எடுக்கலாம்டா. வாடா சென்டராவா? சென்டர் தான் இது.
அவனை ஸ்கைல போட்டு நம்ம அடிக்கலான்னு பார்த்தா ஐயோ கோகுல் க்ளூவால் போட்டு கவர் பண்ணுறா உன்னை. ஐயோ நான் இங்க சேஃபா இருக்கேன். நீ அடடே இங்கே சுற்றி இனிமையாக இருக்காங்க. எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரில. எங்கடா போற? போடு போடு. ஏய் ரெண்டு பேரும் ரிவைவ் பண்ணிட்டாங்கடா. அவனை நான் கட்டும். போடு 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 போடு. நான் சாவே மாட்டேங்கிறான். ஓ ஷிட். கௌதம் இங்க சரி விடு வராத. கௌதம் பின்னாடி இருக்கான். ஓகே ஐயோ இப்ப டேமேஜ் ஆகும் போதும் உள்ளதான் இருக்கான். அப்போடியோ மொத்தம் பேர் என்கிட்ட ஏறி வர முடியுமா? இல்ல வேணாம், என் பக்கத்துல தான் எல்லாரும் இருக்காங்க. வந்து ரெண்டு பேரும் வெளில தான் இருக்காங்க. ஐயோ கேவலமா ஓகே கைஸ் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய் பாய் டேக் கேர். இங்கே அப்படியே நம்ம உருண்டு வருவோம். பாய் பாய் டேக் கேர்.